இன்றைக்கி நாட்டுக்கோழி சிக்கன் சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது மழை காலத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு சூப்பரான டேஸ்டியான ஒரு சிக்கன் சூப். கண்டிப்பாக வந்து இதை செஞ்சு பாருங்கள். எந்த விதமான சளித்தொல்லை இருந்தாலுமே இது ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ப்ளீஸ் லைக், சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் மை சேனல். இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு 10 to 15 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அப்புறம் இஞ்சி, பூண்டு, 1 டீஸ்பூன் மிளகு, 1/2 டீஸ்பூன் சீரகம். இது எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு கரகரன்னு வந்து அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக வேண்டாம், இந்த அளவுக்கு கொரகரப்பாக அரைச்சா போதும். இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு குக்கரில் கிட்டத்தட்ட ஒரு 1 லிட்டர், 5 கப்புன்னா 1 லிட்டர் வாட்டர் வந்து நான் ஊற்றிருக்கேன். தண்ணி வந்து எடுத்து குக்கர்லேயே அப்படியே எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போ வந்து இது போன் ஸ்கின் எல்லாம் ரிமூவ் பண்ணல, போன் சிக்கனாகவே வந்து போடுங்க. இதுவும் வந்து ஒரு 350 கிராம் கிட்ட இருந்துச்சு. இப்போ அந்த சிக்கனையும் அந்த தண்ணி கூட சேர்த்திட்டு அந்த அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவையும் போட்டுக்கலாம். அப்புறம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், இது எல்லாமே ஒரு அரை டீஸ்பூன் தான் நான் போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் உப்பு, அதையும் வந்து இது கூடயே சேர்த்திக்கலாம். இது எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு ஒரு கலக்கி விட்டுட்டு குக்கரை வந்து இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு விசில் வந்து ஒரு மீடியம் ஹை ஃப்ளேமில் விட்டுட்டு அதுக்கப்புறமேலு 4 விசில் லோ ஃப்ளேமில் வச்சு விட்டுட்டு எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா அதில் இருக்க அந்த எண்ணெயெல்லாம் மேலால் மிதந்து பார்க்குறக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து கொத்தமல்லி தழை கொஞ்சம் நிறையாவே போடணும். நிறையா போட்டுட்டு நல்லா வந்து ஒரு 2 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுறலாம். கொதிக்க விட்டோன்னா அந்த ஃப்ளேவர்லாம், கொத்தமல்லி தழையோட ஃப்ளேவர்லாம் இதில் இறங்கிரும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சூப்பரான நம்ம நாட்டுக்கோழி சிக்கன் சூப் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதை செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு. மீண்டும் ஒரு புதிய ரெசிபியோடு சீக்கிரம் உங்களை மீட் பண்ணுறேன். தேங்க்யூ.